வீரத்தின் விளைநிலமாம் தமிழீழ மண்ணையும் அம்மண்ணிலே ஆழமாக வேரூன்றி ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக போர்க்கூலம் கொண்டு நிற்கும் தமிழீழ விடுதலை புலிகளையும் இந்த பூமி பந்தின் அட்டதிக்குகளையும் ஆச்சரியப்பட வைக்கும் புலிகளின் போர்த்திறனையும் பாடத் தொடங்கினால் அது ஒரு பரணியாக எழும். பாட வேண்டிய இந்த பரணியை என்றோ ஒரு நாள் யாரோ ஒரு கவிஞனாவது நிச்சயம் எழுதியே தீருவான். அவன் எழுதப் போகும் அந்த பரணிக்கு எடுத்துக் கொடுக்கும் முதலடியே இந்த கவிதை வெளியீடாகும். இந்த கவிதைகள் எட்ட இருந்து கேட்டவைகள் அல்ல, கிட்ட இருந்து பார்த்தவைகளே. எம்மண்ணுக்கும் மக்களுக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அருகில் நின்று அவ்வப்போது எழுதிய கவிதைகள் இங்கே ஒலி வடிவம் பெறுகின்றது. நிதர்சன வெளியீடான இந்த களத்தில் மலர்ந்தவைகளை எம் களத்திலே பலியான அனைத்து விடுதலை புலிகளுக்கும் எமக்கு கவசமாக நின்று காப்பளித்த காரணத்தால் பேரினவாத பேய்களாலும் ஆதிக்க அரக்கர்களாலும் படுகொலை செய்யப்பட்ட எமது மக்களுக்கும் காணிக்கையாக்குகின்றோம். புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம். இந்த மண்ணும் மண்ணுளையாவையும் இனிய வானமும் எங்களின் பரம்பரை சொந்தமாகுமாம். அப்பவும் ஆட்சியும் சேர்ந்து மகிழ்ந்த பூமி இப்பூமியாம். சந்தமார் கவி பாடி திரிந்ததும் சபைகள் யாவுமே தமிழில் திளைத்ததும் விந்தை ஆயிரம் செய்து உயர்ந்ததும் வேறிடத்திலா இல்லை இப்பூமியே. இந்த மண்ணும் மண்ணுளையாவையும் இனிய வானமும் எங்களின் பரம்பரை சொந்தமாகுமாம். அப்பவும் ஆட்சியும் சேர்ந்து மகிழ்ந்த பூமி இப்பூமியாம். சந்தமார் கவி பாடி திரிந்ததும் சபைகள் யாவுமே தமிழில் திளைத்ததும் விந்தை ஆயிரம் செய்து உயர்ந்ததும் வேறிடத்திலா இல்லை இப்பூமியே. நெல் விளைந்து சரிந்து கிடந்ததும் நீள நின்று நாம் புதிரெடுத்ததும் புல்வெளிகளில் மாடுகள் மேய்த்ததும் புது பொலிவுடன் பள்ளிக்கு போனதும் வல்லை வெளியினை தாண்டி மகிழ்வுடன் வண்டிலேறி சன்னதி சென்றதும் செல் விழுந்திடா கால பகுதியில் செய்து மகிழ்ந்த பூமி இப்பூமியாம். நெல் விளைந்து சரிந்து கிடந்ததும் நீள நின்று நாம் புதிரெடுத்ததும் புல்வெளிகளில் மாடுகள் மேய்த்ததும் புது பொலிவுடன் பள்ளிக்கு போனதும் வல்லை வெளியினை தாண்டி மகிழ்வுடன் வண்டிலேறி சன்னதி போனதும் செல் விழுந்திடா கால பகுதியில் செய்து மகிழ்ந்த பூமி இப்பூமியாம். தென்றல் மேனியை தீண்டி மகிழ்ந்ததும் தேக வியர்வை சொரிந்து விளைந்ததும் கன்று போல நாம் ஓடித்திரிந்ததும் காதல் செய்து உருகி கிடந்ததும் நன்று நன்றென விடியும் வரையிலும் 4 கோவில் திருவிழா பார்த்ததும் நின்று போனது. எங்களின் தாயகம் நெருப்பு நீரிலே நீந்தி கிடக்கு. வற்றாத உயிர்நதிகள் கோலம் கீறும் வரைகளிலே மேகமகள் தாபம் தீர்க்கும். முற்றாத பயிர் வான முகடு பார்க்கும். மூசியடிக்கின்ற கடல் தாளம் போடும். பற்றோடு தேசியத்தின் பாடல் கேட்கும். படகெல்லாம் வலசுமந்து பயணம் போகும். சிற்றாட புனைந்த சிறு மகளைப் போல சீதளப்பூங்காவிலங்கை சிரித்துக் கொள்ளும். வற்றாத உயிர்நதிகள் கோலம் கீறும் வரைகளிலே மேகமகள் தாபம் தீர்க்கும். முற்றாத பயிர் வான முகடு பார்க்கும். மூசியடிக்கின்ற கடல் தாளம் போடும். பற்றோடு தேசியத்தின் பாடல் கேட்கும். படகெல்லாம் வலசுமந்து பயணம் போகும். சிற்றாட புனைந்த சிறு மகளைப் போல சீதளப்பூங்காவிலங்கை சிரித்துக் கொள்ளும். இப்படி எத்தனை பாடல்கள் பாடினோம். இங்கொரு தேசிய கனவிலே ஆடினோம். கப்பலை மண்ணிலே ஓட்டிட எண்ணினோம். காரிருள் வேளையில் விடியலை தேடினோம். எத்தனை எத்தனை கற்பனை ஓட்டினோம். எங்களின் தேசம் என்று எத்தனை பாடினோம். இப்பொழுதாயினும் நித்திரை போக்கினோம். இங்கொழு புத்துள காக்கிட நோக்கினோம். வாக்கு கேட்டவர் வாசலில் வந்தனர். வந்து நின்றொரு கும்பிடு போட்டனர். தாக்கு தாக்கென சிங்கள மக்களை தாக்கி மேடையில் சன்னதம் கொண்டனர். நாக்கினால் ஒரு நாடகம் போட்டனர். நல்ல தமிழிலே மேடையில் பேசினர். தூக்கு மேடையும் துச்சமென்றோதினர். துள்ளி எழுந்திட பேசினர் போயினர். வாக்கு கேட்டவர் வாசலில் வந்தனர். வந்து நின்றொரு கும்பிடு போட்டனர். தாக்கு தாக்கென சிங்கள மக்களை தாக்கி மேடையில் சன்னதம் கொண்டனர். நாக்கினால் ஒரு நாடகம் போட்டனர். நல்ல தமிழிலே மேடையில் பேசினர். தூக்கு மேடையும் துச்சமென்றோதினர். துள்ளி எழுந்திட பேசினர் போயினர். எம்பியானதும் எங்களை விட்டனர். எதிரி போலமை எண்ணி நடத்தினர். தம்பிமார்களை பதவியில் ஏற்றினர். தாறுமாறென வண்டியில் ஓடினர். நம்பிய எங்களை ஆற்றிலே விட்டனர்.
நாட்டை மறந்தவர் எங்கேயோ போயினர், பொங்கிடும் வேளையில் போனவர் வந்தனர், பேச்சுவார்த்தைகள் என்றனர் பேசினர். எம்பியானதும் எங்களை விட்டனர், எதிரி போலமை எண்ணி நடத்தினர், தம்பிமார்களை பதவியில் ஏற்றினர், தாறுமாறென வண்டியில் ஓடினர், நம்பிய எங்களை ஆற்றிலே விட்டனர், நாட்டை மறந்தவர் எங்கேயோ போயினர், அட பொங்கிடும் வேளையில் போனவர் வந்தனர், பேச்சுவார்த்தைகள் என்றனர் பேசினர். 30 ஆண்டுகள் மேடை தலைவர்கள் பேசிக் கழித்திருந்தார். ஒரு பக்கம் தமிழென பாடி குதித்தவர் பதவிக்கு வால் பிடித்தார். மந்திரி பதவிகள், மாவட்ட பதவிகள், மாலைகள், ஊர்வலங்கள், அந்த இந்திர பதவிகள் அவர்களை மாற்றின, எங்களை பார்க்கவில்லை. சுழன்றடிக்கும் துயர்புயலில் மோதி மோதி சுதந்திரங்கள் போச்சுதடா. மேடையேறி முழங்கிய நம் தலைவர்களால் 30 ஆண்டு முறைக்கு முறை பேச்சென்று காலம் போச்சு. சுழன்றடிக்கும் துயர்புயலில் மோதி மோதி சுதந்திரங்கள் போச்சுதடா. மேடை ஏறி முழங்கிய நம் தலைவர்களால் 30 ஆண்டு முறைக்கு முறை பேச்சென்று காலம் போச்சு. களங்களிலே எம் இளைஞர் துவக்கு தூக்கி கால் கடுக்க நிற்பதினால் இழந்த போச்சு. விளங்குகிறதா எங்கள் நிலை? நாளை இந்த வில்லங்கம் தீர்வதற்கோர் முடிவு வேண்டும். அள்ளி நம் கையாலே உண்ட மண்ணில் அலைவதற்கே சுதந்திரங்கள் இல்லை பாரீர். துள்ளி வரும் காற்றதையும் மூக்கு முட்ட சுவாசிக்கும் சுதந்திரங்கள் இல்லை பாரீர். நள்ளிரவில் செல்லு விழும், நடக்கும் போது 4 பக்கம் குண்டு விழும். இந்த நாட்டில் வெள்ளி என்ன திங்கள் என்ன, எந்த நாளும் விடிந்தவுடன் சாவீடு மரண ஓலம். அள்ளி நம் கையாலே உண்ட மண்ணில் அலைவதற்கே சுதந்திரங்கள் இல்லை பாரீர். துள்ளி வரும் காற்றதையும் மூக்கு முட்ட சுவாசிக்கும் சுதந்திரங்கள் இல்லை பாரீர். நள்ளிரவில் செல்லு விழும், நடக்கும் போது 4 பக்கம் குண்டு விழும். இந்த நாட்டில் வெள்ளி என்ன திங்கள் என்ன, எந்த நாளும் விடிந்தவுடன் சாவீடு மரண ஓலம். நடுக்கடலில் படகினுக்கு குண்டு வீச்சு, நான் செய்த தேர்கள் எல்லாம் நெருப்பில் போச்சு. அடுத்தடுத்து கொலை நடக்கும், அடுத்த நேரம் அத்தெருவில் ஊர்வலங்கள் ஆட்டம் பாட்டம் தொடுத்து வரும். இதுதானே ஈழப்பூமி? துயரினுக்கு முடிவொன்று சொல்லு சாமி. விடுதலை தீ பரவியம தின்னல் தீக்கும், விடிகாலை பொழுதொன்று விரைவில் பூக்கும். எந்த நேரமும் குண்டுகள் வீழலாம், எதிரி போலமை கொன்று குவிக்கலாம். பந்தமேந்திய அக்கினி பேகளின் பற்களங்களை பசிக்குணவாக்கலாம். சொந்த நாட்டிலே அந்நியராயினோம், சுகம் இழந்ததோர் தலைமுறை ஆயினோம். விந்தையானதோர் நாடிது, ஆயினும் விடிவு காலமோ அண்மையில் ஆகலாம். எந்த நேரமும் குண்டுகள் வீழலாம், எதிரி போலமை கொன்று குவிக்கலாம். பந்தமேந்திய அக்கினி பேகளின் பற்களங்களை பசிக்குணவாக்கலாம். சொந்த நாட்டிலே அந்நியராயினோம், சுகம் இழந்ததோர் தலைமுறை ஆயினோம். விந்தையானதோர் நாடிது, ஆயினும் விடிவு காலமோ அண்மையில் ஆகலாம். பொன் கொளித்த இப்பூமியை இப்படி பேயுலாவிடச் செய்தது எப்படி? மண்ணிழந்தவரானது எப்படி? மகிழ்ச்சி விட்டமை போனது எப்படி? என்ன தேசமோ என்னதான் நீதியோ, எங்களுக்காகவே எழுதிய பாடலோ, கண்ணையர்ந்துமே தூங்கி கழித்திடும் காலம் வந்தினி எப்படி சேருமோ? இருமொழி ஒரு நாடென்று இதுவரை இருந்த நீதி தெருவினில் கிடக்குதம்மா. தேசியம் என்ற பிள்ளை கருவிலே சிதைந்த காட்சி கண்களில் தெரியுதம்மா. பெருத்ததோர் வகுப்புவாத புயல் அடி தோய்ந்ததம்மா. இருமொழி ஒரு நாடென்று இதுவரை இருந்த நீதி தெருவினில் கிடக்குதம்மா. தேசியம் என்ற பிள்ளை கருவிலே சிதைந்த காட்சி கண்களில் தெரியுதம்மா. பெருத்ததோர் வகுப்புவாத புயல் அடி தோய்ந்ததம்மாம். ஐக்கியம் பேசி பேசி அழிந்தவன் தமிழன். நெஞ்சில் தெக்கிய உணர்வையெல்லாம் தேசியமாக்கி பேசி முக்கிய நாளையெல்லாம் முடித்தவன் தமிழன். இன்னும் நக்கட நினைத்தா வந்தியர், நாசமாய் தமிழன் போவான். ஐக்கியம் பேசி பேசி அழிந்தவன் தமிழன், நெஞ்சில் தெக்கிய உணர்வையெல்லாம் தேசியம் ஆக்கி பேசி முக்கிய நாளையெல்லாம் முடித்தவன் தமிழன். இன்னும் நக்கட நினைத்தா வந்தியர், நாசமாய் தமிழன் போவான். வாயினால் பேசக்கூட வரையறை உண்டு, குட்ட நாயினை கொல்லக்கூட நமக்கு ஒரு நீதி உண்டு. ஆயினும் தமிழன் என்றால் அவன் உயிர் உடைமையெல்லாம் தீயினால் எரிக்கும் நீதி சிங்கள நாட்டில் தர்மம். வாயினால் பேசக்கூட வரையறை உண்டு, குட்ட நாயினை கொல்லக்கூட நமக்கு ஒரு நீதி உண்டு. ஆயினும் தமிழன் என்றால் அவன் உயிர் உடைமையெல்லாம் தீயினால் எரிக்கும் நீதி சிங்கள நாட்டில் தர்மம். பூட்டிய அறைக்குள் நாணம் பூசிய நிலையில் தன்னை மீட்டிடும் கணவன் மட்டும் மிதந்திடும் ஓடதன்னில் ஆட்டவும் நரிகள் தின்னும் ஆய்க்கின நிலையில் 100 சேட்டைகள் செய்தார். அந்தோ செத்தவர் தமிழர் பெண்கள். பூட்டிய அறைக்குள் நாணம் பூசிய நிலையில்
தன்னை மீட்டிடும் கணவன் மட்டும் மிதந்திடும் ஓடதன்னில் ஆட்டவும் நரிகள் தின்னும் ஆய்க்கின நிலையில் 100 சேட்டைகள் செய்தார். அத்தோ செத்தவர் தமிழர் பெண்கள். கண்டியில் உயிரை கொன்றார், காலியில் உடலை சுட்டார், வண்டிகள் மறித்து மன்னார் வழியினில் நெருப்ப வைத்தார். கன்னியர் தன்னை தாயின் கண்களின் முன்னே விட்டு என்னவோ ஏதோ செய்தார். எதைவிட எதனை சொல்வேன்? எங்கள் மண்ணீது, எங்கள் மண்ணீது, பொங்குமா கடல் சூழ்ந்த மண்ணீது. ஆங்கிலேயனின் ஆட்சி போனதும் அடைவு காலமும் போய் முடிந்தது. எங்கள் மன்னதை மீட்டெடுக்கவும், ஏழ்மை என்பதை இலாதொழிக்கவும், காந்தி தத்துவம் தோல்வி கண்டதால் கையிலே துவக்கேந்தி வந்தனம். எங்கள் மண்ணீது, எங்கள் மண்ணீது, பொங்குமா கடல் சூழ்ந்த மண்ணீது. ஆங்கிலேயனின் ஆட்சி போனதும் அடைவு காலமும் போய் முடிந்தது. எங்கள் மன்னதை மீட்டெடுக்கவும், ஏழ்மை என்பதை இலாதொழிக்கவும், காந்தி தத்துவம் தோல்வி கண்டதால் கையிலே துவக்கேந்தி வந்தனம். தென்னிலங்கையில் ஆட்சி மாறலாம், தேசமெங்கும் ஓர் தேர்தல் ஊறலாம், மந்திரி சபை மாறிப் போகலாம், மாவலி நதி மாறி பாயலாம். ஆயினும் தன்னை ஒத்த மண் அடங்கி மூலையில் அழிந்து போவதாம். காந்தி தத்துவம் தோல்வி கண்டதால் கையிலே துவக்கேந்தி வந்தனம். வெள்ளவத்தையில் வீடெரிக்கவும், வியாங்குடைதனில் உயிர் பிடுங்கவும், கண்டிகற்றனில் கடையெரிக்கவும், காலி ஊரிலே நீதி சாய்க்கவும் இங்கு கேட்க ஓர் நாதி இல்லையாம். எங்களின் தமிழ் மாண்டு போவதாம். காந்தி தத்துவம் தோல்வி கண்டதால் கையிலே துவக்கேந்தி வந்தனம். வெள்ளவத்தையில் வீடெரிக்கவும், வியாங்குடைதனில் உயிர் பிடுங்கவும், கண்டிகற்றனில் கடையெரிக்கவும், காலி ஊரிலே நீதி சாய்க்கவும் இங்கு கேட்க ஓர் நாதி இல்லையாம். எங்களின் தமிழ் மாண்டு போவதாம். காந்தி தத்துவம் தோல்வி கண்டதால் கையிலே துவக்கேந்தி வந்தனம். தமிழன் என்றதும் வேலை இல்லையாம். தரப்படுத்துதல் நல்ல நீதியாம். உலகமெங்கிலும் அகதி வாழ்க்கையில் உள்ள சாதியில் தமிழர் கூடவாம். என்ன நீதியோ என்ன வாழ்க்கையோ என்று எங்களின் இன்னல் தீருமோ. காந்தி தத்துவம் தோல்வி கண்டதால் கையிலே துவக்கேந்தி வந்தனம். தேருக்கு தீ வைத்த கையெந்த கைகள், தீ வைத்த பின்னாலே ஏன் இந்த பொய்கள்? போருக்கு வாவென்று யார் கூப்பிட்டார்கள்? பேயாகி பிணமிங்கு யார் சாப்பிட்டார்கள்? தேருக்கு தீ வைத்த கையெந்த கைகள், தீ வைத்த பின்னாலே ஏன் இந்த பொய்கள்? போருக்கு வாவென்று யார் கூப்பிட்டார்கள்? பேயாகி பிணமிங்கு யார் சாப்பிட்டார்கள்? குமுதினி படகிலே யார் வெட்டினார்கள்? குருநகர் கடலிலே யார் கொட்டினார்கள்? அமுதெனும் சிறுவரை யார் கூட்டினார்கள்? அதனாலே வரும் பாவம் யார் கட்டினார்கள்? தங்கவேல் புறத்திலே 108 பேர்கள், தள்ளாடி முருங்கனில் 58 ஆக்கள், வங்காளை கடலிலே 6-8 பேர்கள், வழியெங்கும் அசுரனின் நெறிகட்ட பேர்கள். கண்டிக்கு போய் வந்த காலெந்த கால்கள், கட்டாயம் சுடுகின்ற கையெந்த கைகள், குண்டள்ளி போடென்ற வாய் எந்த வாய்கள்? குடிகேடன் ரூபத்தில் வந்ததே பேய்கள். கண்டிக்கு போய் வந்த காலெந்த கால்கள், கட்டாயம் சுடுகின்ற கையெந்த கைகள், குண்டள்ளி போடென்ற வாயெந்த வாய்கள்? குடிகேடன் ரூபத்தில் வந்ததே பேய்கள். மான் சுட்டால், அன்றி மறை சுட்டால், மயில் சுட்டால் ஏனென்று கேட்க இந்நாட்டில் சட்டம் உண்டு. கொக்குச் சுடுதல் குற்றம், பயிரளித்து திக்கட்டும் நடந்து திரிகின்ற யானையினை சுட்டால் அது குற்றம். சுதந்திர பூமியிலே சட்டம் இதற்கெல்லாம் தண்டிக்கும், தண்டிக்க வேண்டியதே. மான் சுட்டால், அன்றி மறை சுட்டால், மயில் சுட்டால் ஏனென்று கேட்க இந்நாட்டில் சட்டம் உண்டு. கொக்குச் சுடுதல் குற்றம், பயிரளித்து திக்கட்டும் நடந்து திரிகின்ற யானையினை சுட்டால் அது குற்றம். சுதந்திர பூமியிலே சட்டம் இதற்கெல்லாம் தண்டிக்கும், தண்டிக்க வேண்டியதே. மாடடித்தல் கூட மறைவான ஓரிடத்தில் சாகடிக்க வேண்டுமென்று சட்டத்தில் இடம் உண்டு. நாய் பிடிக்க கூட நகர சபைக்காரர்கள் நீ பிடிக்கலாம் என்று நியமனங்கள் செய்துள்ளார். மானுக்கு, மாட்டுக்கு, மறையோடு மயிலுக்கு, ஆனைக்கு கூட அனுதாபப்படும் நாட்டில் தமிழன் உயிர் மட்டும் மலிவு, மிக மலிவு. துப்பாக்கி வாக்கி பூச்சூடும் பூமி இது. எப்போதும் நாங்கள் இறப்புக்கே காத்திருப்போம். வீதியிலோ, அன்றி வீட்டினிலோ, பள்ளியிலோ, பாதி இரவினிலோ, பஸ்ஸினிலோ, படுக்கையிலோ நாங்கள் சுடப்படலாம். நாய்போல் தெருவினிலே தாங்க ஒருவருந்து சவமாகி போயிடலாம். வீதியிலோ, அன்றி வீட்டினிலோ, பள்ளியிலோ, பாதி இரவினிலோ, பஸ்ஸினிலோ, படுக்கையிலோ நாங்கள் சுடப்படலாம். நாய்போல் தெருவினிலே தாங்க ஒருவருந்து சவமாகி போயிடலாம். கல்யாண ஊர்வலமே கருமாதி ஊர்வலமாய் மாறிய சம்பவங்கள் இங்கு மலிவான சங்கதிகள். எல்லை புறங்களிலே எழுகின்ற கூக்குரல்கள், கசாப்பு கடைகளிலே கதறுகின்ற மாட்டொலிகள். கேட்க ஒரு நாதி, கிளந்தெழும்ப ஒரு கூட்டம், மீட்க ஒரு இயக்கம், மூச்சுவிட பல கவிஞர், கட்டாயம் தேவை இது காலத்தின் குரலாகும். கேட்க ஒரு நாதி, கிளந்தெழும்ப ஒரு கூட்டம், மீட்க ஒரு இயக்கம், மூச்சுவிட பல கவிஞர், கட்டாயம் தேவை இது காலத்தின் குரலாகும்.
வந்து பார், எங்கள் வடக்கும் கிழக்கதுவும் எந்தவிதமான இருள் சூழ்ந்து கிடக்கிறது. வெள்ளம் போல் பாய்ந்தார்கள் வெறியர்கள். நாங்கள் அதில் அள்ளுண்டு போனோம், அடக்குமுறைக்குள்ளானோம். பிச்சறியப்பட்ட பிரேதங்கள், எங்களது குச்சொழுங்கை எங்கும் குடல் சரிந்த சடலங்கள். சொன்னால் விளங்காது, செவிக்குள் அடங்காது. என்னென்று சொல்லி எப்படித்தான் புரிய வைப்பேன்? வந்து பார், எங்கள் வடக்கும் கிழக்கதுவும் எந்தவிதமான இருள் சூழ்ந்து கிடக்கிறது. இங்கோர் புதிய எழுச்சி எழுந்ததும், எங்களுக்கென்றோர் நிலத்தை எல்லையிட விரும்பியதும், பூண்டோடமை அழிக்க புறப்பட்ட ஆதிக்க கூண்டை உடைக்கவன்றி குலோத்துங்கன் கதை சொல்லும் ஆண்ட பரம்பரையின் ஆட்சிக்காய் அல்ல அது. இங்கோர் புதிய எழுச்சி எழுந்ததும், எங்களுக்கென்றோர் நிலத்தை எல்லையிட விரும்பியதும், பூண்டோடமை அழிக்க புறப்பட்ட ஆதிக்க கூண்டை உடைக்கவன்றி குலோத்துங்கன் கதை சொல்லும் ஆண்ட பரம்பரையின் ஆட்சிக்காய் அல்ல அது. எல்லாம் இழந்த பின்னர் எதுவுமற்ற நிலையில்தான் புல்லாய் சிறுபுழுவாய் புறக்கணித்த வேளையில்தான் பேச்சுக்கள், ஒப்பந்த பேரங்கள் என்றெல்லாம் ஏற்ற பின்பே எங்கள் இளைஞர் எழுந்தார்கள். எல்லாம் இழந்த பின்னர் எதுவுமற்ற நிலையில்தான் புல்லாய் சிறுபுழுவாய் புறக்கணித்த வேளையில்தான் பேச்சுக்கள், ஒப்பந்த பேரங்கள் என்றெல்லாம் ஏற்ற பின்பே எங்கள் இளைஞர் எழுந்தார்கள். இன்றெழுந்த எங்கள் இளைஞர்கள் உங்களைப் போல் நின்று கதைக்கவில்லை, நிறக்கொடிகள் ஏந்தவில்லை, கட்சி அலுவலக காரியங்கள் பார்க்கவில்லை, அச்சகங்கள் பிரசுரிக்கும் ஆலயங்கள் தேடவில்லை. துச்சமென இளமை சுவங்களையே வீசிவிட்டு பிச்சறிந்து கொண்டு புறப்பட்டு விட்டார்கள். இதில் என்ன தவறு இருக்கிறது? இல்லை என்னும் பதிலே எனக்கு சரியென்று படுகிறது. ஒன்றாகி பக்கத்தில் உறங்கியதோர் சோதரனை கொன்றொழிக்கும் நோக்கம் குடிகொண்ட பின் ஒன்றாய் பக்கத்தில் என்ன படுக்கை? பிரிந்திடுதல் தக்க செயல்தானே, தவறென்ன இருக்கிறது? ஒன்றாகி பக்கத்தில் உறங்கியதோர் சோதரனை கொன்றொழிக்கும் நோக்கம் குடிகொண்ட பின் ஒன்றாய் பக்கத்தில் என்ன படுக்கை? பிரிந்திடுதல் தக்க செயல்தானே, தவறென்ன இருக்கிறது? சிங்களவர், தமிழர், சோனகர்கள் என்றெல்லாம் எங்களுக்குள் பேதம் எதுவுமில்லா ஈழமதை பெற்று சமதர்ம பூமியினை உருவாக்கும் கற்பனையில் மூழ்கி கழித்தோம், முடிந்ததுவா? கந்தையாவோடு கழுவண்டா கைகோத்து குந்தியிருந்து கூழ்குடிக்க எண்ணியது வந்ததுவா? சும்மா வாயடித்து என்ன பயன்? கந்தையாவோடு கழுவண்டா கைகோத்து குந்தியிருந்து கூழ்குடிக்க எண்ணியது வந்ததுவா? சும்மா வாயடித்து என்ன பயன்? தத்துவங்கள் எல்லாமே சரி, ஆனால் நடைமுறைதான் ஒத்து வரவில்லை, ஒன்றாக்க முடியவில்லை. எத்தனை நாள் இப்படியாய் கழியும்? இனி எப்போ சித்தம் மகிழ்ந்து சிரிக்கும் நாள் வந்தடையும்? அத்தனையும் மீண்டும் அழகாய் மலர்கின்ற நாள் எப்போ? நாங்கள் யாருக்கும் அஞ்சாமல் வாழப்போகின்ற வரலாறு எப்போது? எத்தனை நாள் இப்படியாய் கழியும்? இனி எப்போ சித்தம் மகிழ்ந்து சிரிக்கும் நாள் வந்தடையும்? அத்தனையும் மீண்டும் அழகாய் மலர்கின்ற நாள் எப்போ? நாங்கள் யாருக்கும் அஞ்சாமல் வாழப்போகின்ற வரலாறு எப்போது? ஆமிக்கும் நேவிக்கும் ஆகாய படையினருக்கும் பூமிக்குள் வேறு பிற பயங்கள் யாவுக்கும் ஓடி ஒழியாமல் உலாவும் நாள் எப்போது? ஆமிக்கும் நேவிக்கும் ஆகாய படையினருக்கும் பூமிக்குள் வேறு பிற பயங்கள் யாவுக்கும் ஓடி ஒழியாமல் உலாவும் நாள் எப்போது? பேடிகளை போன்று பின் மதிலில் வாசலிட்டு ஓடுதற்கே காத்திருந்து உருக்குலைந்து போய்விட்டோம். பேடிகளை போன்று பின்மதிலில் வாசலிட்டு ஓடுதற்கே காத்திருந்து உருக்குலைந்து போய்விட்டோம். நிம்மதியாய் கொஞ்சம் நீட்டி படுத்தெழும்பச் சம்மதியா பூமி? சாவுக்கே வாழ்த்துரைக்கும் துன்மதியர் சூழ்ந்த சுடுகாட்டு பூமி, அதில் என்ன விதமாக இருளளிக்கப் போகின்றோம்? சன்னதிக்கு கூட சாக துணிந்தவர்கள் மட்டும்தான் போக முடியும். மற்றவர்கள் எட்ட இருந்தபடி இருந்தெழும்ப வேண்டியதே. கோட்டை முனியப்பர் கோவிலினை கண்ணாலே பார்த்தவரை பார்த்து பலகாலமாகிவிட்ட நேச்சரிலே என்ன பேச்சும் சமரசம்? சன்னதிக்கு கூட சாக துணிந்தவர்கள் மட்டும்தான் போக முடியும். மற்றவர்கள் எட்ட இருந்தபடி இருந்தெழும்ப வேண்டியதே. கோட்டை முனியப்பர் கோவிலினை கண்ணாலே பார்த்தவரை பார்த்து பலகாலமாகிவிட்ட நேச்சரிலே என்ன பேச்சும் சமரசம்? பண்ணைக்கு போய் வரவே பயம் என்றால் எங்களது மண்ணுக்கு வாய்த்த மாரடப்பை மாற்றுவதார்? நாம் பிறந்த பூமி இது, நடபயின்ற மண் இதுதான். சாம்பலதாயம் பிணங்கள் சங்கமிக்கும் நிலம் இதுதான். ஏன் பிறகு நாங்கள் இங்கவர்க்கு சேவர்கள்? தான் பிறந்த நாட்டில் தலகுரிவு எங்களுக்கு. நாம் பிறந்த பூமி இது, நடபயின்ற மண் இதுதான். சாம்பலதாயம் பிணங்கள் சங்கமிக்கும் நிலம் இதுதான்.
ஏன் பிறகு நாங்கள் இங்கவர்க்கு சேவர்கள்? தான் பிறந்த நாட்டில் தலகுனிவு எங்களுக்கு. எங்கள் வானிலே கருமுகில் சூழ்ந்தது, இடி மழை புயலென அழிவுகள் சூழ்ந்தது. தங்க மாமணி தீவு அழிந்தது, தூசி படிந்தொரு சோகம் மிதந்தது. இங்கு புதியதோர் சக்தி பிறந்தது, இளைய தலைமுறை எழுந்து நிமிர்ந்தது. கங்குல் முடிந்தொரு காலை மலர்ந்தது, காத்து கிடந்த நம் காலம் சிரித்தது. எங்கள் வானிலே கருமுகில் சூழ்ந்தது, இடி மழை புயலென அழிவுகள் சூழ்ந்தது. தங்க மாமணி தீவு அழிந்தது, தூசி படிந்தொரு சோகம் மிதந்தது. இங்கு புதியதோர் சக்தி பிறந்தது, இளைய தலைமுறை எழுந்து நிமிர்ந்தது. கங்குல் முடிந்தொரு காலை மலர்ந்தது, காத்து கிடந்த நம் காலம் சிரித்தது. காருறங்கலாம், காற்றுறங்கலாம், காதலர் விழி தானுறங்கலாம், ஊருறங்கலாம். கோட்ட தன்னையே உற்று நோக்கிடும் விழியுறங்குமாம். காருறங்கலாம், காற்றுறங்கலாம், காதலர் விழி தானுறங்கலாம், ஊருறங்கலாம். கோட்ட தன்னையே உற்று நோக்கிடும் விழியுறங்குமாம். நீர் இறங்கிடா கத்தரை பூமியில் நிச்சயம் ஒரு சாதனை தானிது. ஏர் இறங்கிடா பூமியில் உண்மையில் எழுத வேண்டிய காவியம் தானிது. தேர்தல் கால சிரிப்பு தலைவர்கள் தேசம் விட்டு சென்று மறைந்தனர். வாசமாலைகள் வாங்கிய தலைவர்கள் வறண்ட பூமியை விட்டு பறந்தனர். நாசமாகிய பூமியின் தலைவிதி நம் இளைஞரின் கையிலே வந்தது. பூசையாகிடும் கோயில்கள் மீதிலும் பொம்பர்கள் வந்து குண்டுகள் போட்டது. தேர்தல் கால சிரிப்பு தலைவர்கள் தேசம் விட்டு சென்று மறைந்தனர். வாசமாலைகள் வாங்கிய தலைவர்கள் வறண்ட பூமியை விட்டு பறந்தனர். நாசமாகிய பூமியின் தலைவிதி நம் இளைஞரின் கையிலே வந்தது. பூசையாகிடும் கோயில்கள் மீதிலும் பொம்பர்கள் வந்து குண்டுகள் போட்டது. எங்கள் திருநாடதனை எதிரி சூழ்ந்து எந்நாளும் கொல்லுகிறான், கொளுத்துகின்றான். தங்கமணி தாயகத்தில் நினைத்தவாறு தான் நடக்க முடியவில்லை. இதனை மாற்ற பொங்கிய இளைஞர்கள் புதுமை செய்தார். போர் முகத்தில் பகைவிரட்டி தலைகள் கொய்தார். வெங்கொடுமை சாக்காட்டில் விளைந்த போதும் வேங்கைகளின் போராட்டம் பரணி காலம். எங்கள் திருநாடதனை எதிரி சூழ்ந்து எந்நாளும் கொல்லுகிறான், கொளுத்துகின்றான். தங்கமணி தாயகத்தில் நினைத்தவாறு தான் நடக்க முடியவில்லை. இதனை மாற்ற பொங்கிய இளைஞர்கள் புதுமை செய்தார். போர் முகத்தில் பகைவிரட்டி தலைகள் கொய்தார். வெங்கொடுமை சாக்காட்டில் விளைந்த போதும் வேங்கைகளின் போராட்டம் பரணி காலம். குச்சவெளியுடன் கும்புறுப்புட்டியும் கூனி தீவுடன் கொக்கிழா என்பதும் மிச்சமின்றியே தீயிலே வெந்தது. மீளவே வழியற்றவர் அகதியாய் பிச்சை போடென யாழ்நகர் வந்தனர். பேச்சை நம்பியே போக்கிட மற்றவர் அச்சமின்றியே ஓடியே வந்தனர். அகதி முகாங்களில் அல்லவோ தழுக்கினர். குச்சவெளியுடன் கும்புறுப்புட்டியும் கூனித்தீவுடன் கொக்கிழா என்பதும் மிச்சமின்றியே தீயிலே வெந்தது. மீளவே வழியற்றவர் அகதியாய் பிச்சை போடென யாழ்நகர் வந்தனர். பேச்சை நம்பியே போக்கிட மற்றவர் அச்சமின்றியே ஓடியே வந்தனர். அகதி முகாங்களில் அல்லவோ தங்கினர். தங்க மாமணி தாயகம் தீயிலே தானெறிந்திடும் போதிலே வீதிகள் எங்கும் வேதனை இருந்திட வேண்டுமே ஏனிலை? இது கேள்வியாம். தங்க மாமணி தாயகம் தீயிலே தானெறிந்திடும் போதிலே வீதிகள் எங்கும் வேதனை இருந்திட வேண்டுமே ஏனிலை? இது கேள்வியாம். நல்லையில் கந்தவேலவன் திருவிழா நடந்தது. கடை தெருக்களில் காதலர் கூடினர். இங்கும் அங்குமாய் ஓடினர், தேடினர், இருட்டு மூலையில் கூடினர், போயினர். தங்க மாமணி தாயகம் தீயிலே தானெறிந்திடும் போதிலே வீதிகள் எங்கும் வேதனை இருந்திட வேண்டுமே ஏனிலை? இது கேள்வியாம். நல்லையில் கந்தவேலவன் திருவிழா நடந்தது. கடதெருக்களில் காதலர் கூடினர். இங்கும் அங்குமாய் ஓடினர், தேடினர், இருட்டு மூலையில் கூடினர், போயினர். மண்ணை மீட்டிடும் எங்களின் தம்பியர் மண்டதீவினை நோக்கி விழித்தனர். கண் அயர்ந்திடா சிச்சிலர் கோட்டையை காத்து வேத்தனர். மற்றவர் யாவரும் பொன்னணிந்தனர், பட்டுகள் சூடினர், போய் கடைகளில் ஐஸ்பலம் சூப்பினர். விண்ணிடிந்துமே வீழ்ந்திடும் போதிலும் வீடியோவிலே படங்களை பார்த்தனர். மண்ணை மீட்டிடும் எங்களின் தம்பியர் மண்டதீவினை நோக்கி விழித்தனர். கண் அயர்ந்திடா சிச்சிலர் கோட்டையை காத்து வேத்தனர். மற்றவர் யாவரும் பொன்னணிந்தனர், பட்டுகள் சூடினர், போய்க்கடையிலே ஐஸ்பலம் சூப்பினர். விண்ணிடிந்துமே வீழ்ந்திடும் போதிலும் வீடியோவிலே படங்களை பார்த்தனர். எங்கள் பூமியை மீளவே பெற்றிடல் என்ற லட்சியம் ஏறிய வேங்கைகள் தங்கள் உயிரினை சாவு கழித்தனர். தாவி வரும் பகையோடு பொருதனர். இங்கு மற்றவர் பேசிக் கழித்தனர். ஈழமெரிகையில் ஓடி பறந்தனர். சங்கமாடிய தமிழென பேசிய தம்பிமாரெல்லாம் கடலை கடந்தனர். எங்கள் பூமியை மீளவே பெற்றிடல் என்ற லட்சியம் ஏறிய வேங்கைகள் தங்கள் உயிரினை சாவு கழித்தனர்.
தாவி வரும் பகையோடு பொறுத்தனர். இங்கு மற்றவர் பேசிக் கழித்தனர். இளமெரிகையில் ஓடி பறந்தனர். சங்கமாடிய தமிழெனப் பேசிய தம்பிமாரெல்லாம் கடலை கடந்தனர். பெற்ற தாயினை எட்டி உதைப்பது போல தாயகம் தீயில் எரிகையில் விட்டு விமானத்தில் ஏறி பறந்தவர் வீரமில்லாதவர், நாயிலும் கீழவர். சுற்றி வளைத்தனர் சிங்களப் படையினர். சுட்டுத் தள்ளுவர் என்ற பயத்தினால் விட்டு பறந்த கோழைகள் நாளையே வீடு திருப்பினால் காரியே துப்புவோம். பெற்ற தாயினை எட்டி உதைப்பது போல தாயகம் தீயில் எரிகையில் விட்டு விமானத்தில் ஏறி பறந்தவர் வீரமில்லாதவர், நாயிலும் கீழவர். சுற்றி வளைத்தனர் சிங்களப் படையினர். சுட்டுத் தள்ளுவர் என்ற பயத்தினால் விட்டு பறந்த கோழைகள் நாளையே வீடு திரும்பினால் காரியே துப்புவோம். கப்பலேறி ஏமன் பிரான்சுடன் கனடா நாட்டிலும் தஞ்சம் புகுந்தனர். அப்பு ஆட்சியை கவனம் கவனம் என்று அங்கிருந்துமே கடிதம் எழுதினர். தப்பி பறந்தவர் தம்பியும் வாவென தம்பிமாரையும் அங்கு அழைத்தனர். துப்பு கெட்டவர் அகதிலேபலில் தூசி தட்டியே காசு உழைப்பவர். கப்பலேறி ஏமன் பிரான்சுடன் கனடா நாட்டிலும் தஞ்சம் புகுந்தனர். அப்பு ஆட்சியை கவனம் கவனம் என்று அங்கிருந்துமே கடிதம் எழுதினர். தப்பி பறந்தவர் தம்பியும் வாவென தம்பிமாரையும் அங்கு அழைத்தனர். துப்பு கெட்டவர் அகதிலேபலில் தூசி தட்டியே காசு உழைத்தனர். ஓடியவர் ஓடட்டும், உலை சதையரெல்லாம் பேடியர்கள் ஓடட்டும், போனவர்கள் போகட்டும். பாய் விரித்தால் போதும் படுத்துறங்கும் இவர்கள் எல்லாம் நாய்ச்சாதி ஓடி நக்கி பிழைக்கட்டும். பாய் விரித்தால் போதும் படுத்துறங்கும் இவர்கள் எல்லாம் நாய்ச்சாதி ஓடி நக்கி பிழைக்கட்டும். தப்பி பறந்து தமிழன் என்று சொல்ல வைக்கி கப்பலிலே ஏறி கனடாவில் நக்கட்டும். மிஞ்சி உள்ள வாலிபரே வாருங்கள், அஞ்சாது கொஞ்சி மகள குளிர் நிலவை பிடிக்க வல்ல தங்கையரே வாருங்கள். தயக்கம் ஒன்றும் தேவையில்லை. வேங்கைகளின் பாசறைக்குள் வீரமுள்ள அனைவருமே போங்கள். கைகளிலே போர்க்கருவி தூக்கிடுங்கள். இறுதி தமிழன் இங்கு இருக்கும் வரையினிலும் உறுதி தளர்வதற்கு ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை. மிஞ்சியுள்ள வாலிபரே வாருங்கள், அஞ்சாது கொஞ்சி மகள குளிர் நிலவை பிடிக்க வல்ல தங்கையரே வாருங்கள். தயக்கம் ஒன்றும் தேவையில்லை. வேங்கைகளின் பாசறைக்குள் வீரமுள்ள அனைவருமே போங்கள். கைகளிலே போர்க்கருவி தூக்கிடுங்கள். இறுதி தமிழன் இங்கு இருக்கும் வரையினிலும் உறுதி தளர்வதற்கு ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை. சுற்றி வர வெறியர் சூழ்ந்துள்ள வேளையிலும் சற்று தளர்வெதுவும் சமர்களத்தில் தேவையில்லை. ஒரு முறைதான் சாவு, ஒரு முறைதான் உடலெறியும். விடுதலைக்காய் சாவுவரின் விருப்பமுடன் ஏற்றிடுவோம். உண்டு மகிழ்ந்து உறங்கி கிடந்தழிந்து தண்டூன்றி தள்ளாடி சாவதிலே பெருமை என்ன? காதலித்து கைபிடித்து கட்டிலே சுகங்கண்டு சாதலிலே என்ன சரித்திரங்கள் தோன்றிவிடும். போகும் உயிர் எங்கள் பொன்னாட்டின் விடுதலைக்காய் போகுமெனில் அந்த புனிதங்கள் கோடி வரும். என் பிள்ளை பிள்ளையதின் பிள்ளை இவர்களெல்லாம் கண்ணீரில் வாழும் காலமினி இல்லை என நாங்கள் எழுவோம். நாடொன்று நாம் சமைப்போம். வேங்கைகளின் பின்னாலே வீரமுடன் அணிதிரள்வோம். பேய் உலாவிடும் காடுகள் யாவிலும் போர்க்கருவிகள் தூக்கிய இளசுகள் போய் உலாவுதல் புரிந்திட வேண்டுமே. புதியதானதோர் வையகம் தோன்றிட வாயடித்தவர் போயினர். இளசுகள் வந்து சேர்ந்தனர், ஆயுதம் ஏந்தினர். பாயு வெம்புலி ஆயினர், வெற்றியை பங்கு போடவே போர்க்களம் நின்றனர். பேய் உலாவிடும் காடுகள் யாவிலும் போர்க்கருவிகள் தூக்கிய இளசுகள் போய் உலாவுதல் புரிந்திட வேண்டுமே. புதியதானதோர் வையகம் தோன்றிட வாயடித்தவர் போயினர். இளசுகள் வந்து சேர்ந்தனர், ஆயுதம் ஏந்தினர். பாயு வெம்புலி ஆயினர், வெற்றியை பங்கு போடவே போர்க்களம் நின்றனர். தூக்கமின்றியே சோர்ந்தனர், நல்லதாய் சோறுமின்றியே சோர்ந்தனர். வீடத்தின் ஏக்கமின்றியே போர்க்களம் நின்றனர். இளமை கால இனிமைகள் போக்கினர். காக்கவன்றிவர் காடுகள் ஏகினர். கல்லு முள்ளு பட்டினி தாங்கினர். மீட்க வந்தனர் எங்களை சிற்றிலர் மிருகசாதிகள் போலவே நோக்கினர். தூக்கமின்றியே சோர்ந்தனர், நல்லதாய் சோறுமின்றியே சோர்ந்தனர். வீடத்தின் ஏக்கமின்றியே போர்க்களம் நின்றனர். இளமை கால இனிமைகள் போக்கினர். காக்க வென்றிவர் காடுகள் ஏகினர். கல்லு முள்ளு பட்டினி தாங்கினர். மீட்க வந்தனர் எங்களை சிற்றிலர் மிருகசாதிகள் போலவே நோக்கினர். குண்டுபட்டு போனவர் எத்தனை, குடல் சரிந்து போனவர் எத்தனை, வண்டியில் வரும் போதிலே கடலிலே வாழ்விழந்து போனவர் எத்தனை. கொண்ட லட்சியம் குன்றிடாதங்களின் கொள்கை வீரரின் காலடி மண்ணிலே நின்று கொண்டொரு போர்க்கொடி தூக்குவோம். நிச்சயம் ஒரு தாயகம் காணுவோம். குண்டுபட்டு போனவர் எத்தனை, குடல் சரிந்து போனவர் எத்தனை, வண்டியில் வரும் போதிலே கடலிலே வாழ்விழந்து போனவர் எத்தனை. கொண்ட லட்சியம் குன்றிடாதங்களின் கொள்கை வீரரின் காலடி மண்ணிலே நின்று கொண்டொரு போர்க்கொடி தூக்குவோம். நிச்சயம் ஒரு தாயகம் காணுவோம்.
எத்தனை எத்தனை இளமைகள் போயின, எத்தனை எத்தனை இனிமைகள் போயின. தாலாட்டி முத்தமிட்டு தடுக்கினிலே சீராட்டி பாலூட்டி வளர்த்த பாசமுகம் பாராமல், அன்னமுகம் பாராமல், தந்தை முகம் பாராமல் சின்ன உடலங்கள் தெருவினிலே கிடந்ததுண்டு. எத்தனை எத்தனை இளமைகள் போயின, எத்தனை எத்தனை இனிமைகள் போயின. தாலாட்டி முத்தமிட்டு தடுக்கினிலே சீராட்டி பாலூட்டி வளர்த்த பாசமுகம் பாராமல், அன்னமுகம் பாராமல், தந்தை முகம் பாராமல் சின்ன உடலங்கள் தெருவினிலே கிடந்ததுண்டு. காதல் வலையினிலே கருத்தளியும் வயதினிலே சாதல் வலவிரித்து சாப்பிட்டது எத்தனைதான். செருக்களத்தில் மாற்றார் சிரமறுக்கும் போதினிலே உருக்குலைந்து போன உடலங்கள் எத்தனைதான். எல்லை புற நகரில் எதிரிகளின் பாசறைக்குள் வில்முறிந்து போன வீரர்கள் எத்தனை பேர். செருக்களத்தில் மாற்றார் சிரமறுக்கும் போதினிலே உருக்குலைந்து போன உடலங்கள் எத்தனைதான். எல்லை புற நகரின் எதிரிகளின் பாசறைக்குள் வில்முறிந்து போன வீரர்கள் எத்தனை பேர். கண்ணி வெடி வைக்கும் களப்பதியில் எத்தனையோ பொன்னுடலம் இந்த பூமியிலே வீழ்ந்ததுண்டு. யூகேக்கு செல்ல யூடியே ஏறாமல் ஏகேயை தூக்கி இறந்தவர்கள் எத்தனை பேர். களத்தில் மடியாமல் கடல் பேய்கள் தின்பதற்காய் வள்ளத்தோடு எறிந்த வரலாறு எத்தனைதான். வென்றாக வேண்டும் விடுதலையே என்ற ஒரு ஆதங்கத்தோடு களம் ஆடி வந்த படகினிலே வேதங்களான விடுதலை தீ புஷ்பங்கள் கடலின் மடியினிலே கண்மறைந்து போனதுண்டு. உடலும் நாம் பார்க்காது உருக்குலைந்து போனதுண்டு. களத்தில் மடியாமல் கடல் பேய்கள் தின்பதற்காய் வள்ளத்தோடு எரிந்த வரலாறு எத்தனையோ. வென்றாக வேண்டும் விடுதலையே என்ற ஒரு ஆதங்கத்தோடு களம் ஆடி வந்த படகினிலே வேதங்களான விடுதலை தீ புஷ்பங்கள் கடலின் மடியினிலே கண்மறைந்து போனதுண்டு. உடலும் நாம் பார்க்காது உருக்குலைந்து போனதுண்டு. சின்ன வயதினிலே சிரிக்கின்ற பருவமதில் கன்னியரின் பின்னாலே காத்தடங்கள் பதித்திருந்தோம். கைபிடித்தோம், கால் பிடித்தோம். காதலென்ற எண்ணம் அதில் மெய்தழுவ நாங்கள் மேய்ச்சலிட்ட இளம் வயதில் முற்றும் துறந்த முனிவரை போல் நாட்டுக்காய் செத்தவரை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். கடலில் மடிந்தார்கள், காட்டிடையே சித்தார்கள், படகோடு எரிந்தார்கள், பாலமுத வாயாலே குப்பி அடித்தார்கள், குண்டனைத்து செத்தார்கள், தப்போம் என நினைத்து சைலண்ட் அடித்தார்கள். கடலில் மடிந்தார்கள், காட்டிடையே செத்தார்கள், படகோடு எரிந்தார்கள், பாலமுத வாயாலே குப்பி அடித்தார்கள், குண்டனைத்து செத்தார்கள், தப்போம் என நினைத்து சைலண்ட் அடித்தார்கள். என்னால் முடியாது. இவர்களை நான் பாடுவதற்குள் கண்ணால் வழிவதை என் கைதுடைக்க முடியாது. வார்த்தைகளை தேடி வலம் வந்த போதினிலும் போர் தேர் ஏறியும் புனிதர்களை பாடுவதற்கு வார்த்தை கிடைக்கவில்லை, வரிகளொன்றும் தேற்றவில்லை. என்னென்று சொல்லி எப்படித்தான் புரிய வைப்பேன்? என்னால் முடியாது. இவர்களை நான் பாடுவதற்குள் கண்ணால் வழிவதை என் கைதுடைக்க முடியாது. வார்த்தைகளை தேடி வலம் வந்த போதினிலும் போர் தேர் ஏறியும் புனிதர்களை பாடுவதற்கு வார்த்தை கிடைக்கவில்லை, வரிகளொன்றும் தோன்றவில்லை. என்னென்று சொல்லி எப்படித்தான் புரிய வைப்பேன்? என்னால் முடியாது. இவர்களை நான் பாடுவதற்குள் கண்ணால் வழிவதை என் கைதுடைக்க முடியாது. பூ விரிந்தது போலச் சிரித்ததும் போர் முகத்திலே போய் திரிந்ததும் சா விழுங்கிய சரித்திரம் ஆகுமோ? சந்தம் வழிந்த கவிதை கிளியுமோ? எங்கள் வானிலே எழுந்த கதிரவன் இன்று விழுந்து இருளில் மறையுமோ? தங்கமேனியை தீக்கதிர் சூழுமோ? தணலில் வேகுமோ? சாம்பலம் பூக்குமோ? பூ விரிந்தது போலச் சிரித்ததும் போர் முகத்திலே போய் திரிந்ததும் சா விழுங்கிய சரித்திரமாகுமோ? சந்தம் வழிந்த கவிதை கிளியுமோ? எங்கள் வானிலே எழுந்த கதிரவன் இன்று விழுந்து இருளில் மறையுமோ? தங்கமேனியை தீக்கதிர் சூழுமோ? தணலில் வேகுமோ? சாம்பலம் பூக்குமோ? நீங்கள் வரிந்து கட்டிய கச்சைகள் நிலகுலைந்துமே நிலத்திடை வீழுமோ? நீர் திரிந்த பூமி அழியுமோ? நீர் எரிந்த மேடு சூடு ஆறுமோ? புல் முளைக்குமோ? பேச்சுடன் போகுமோ? போர்க்களத்திலே புலிப்படை தோற்குமோ? இல்லை என்று பல்லாயிரம் வேங்கைகள் எழுந்து நிற்பது உமக்கு தெரியுமோ? நீர் வரிந்து கட்டிய கச்சைகள் நிலகுலைந்துமே நிலத்திடை வீழுமோ? நீர் திரிந்த பூமி அழியுமோ? நீர் எரிந்த மேடு சூடு ஆறுமோ? புல் முளைக்குமோ? பேச்சுடன் போகுமோ? போர்க்களத்திலே புலிப்படை தோற்குமோ? இல்லை என்று பல்லாயிரம் வேங்கைகள் எழுந்து நிற்பது உமக்கு தெரியுமோ? காடு மேடுகள் என்று திரிந்தவர், கன்னி வெடியிலே சாதனை செய்தவர், பாடுகின்ற சுதந்திரப் பறவையை பார்த்து வானிலே சிறகை விரித்தவர், நாடு வேண்டியோர் யாகம் புரிந்தவர், தத்த வேள்வியில் ஆகுதியானவர், வீடு வாசலை விட்டுமே வந்தவர், வேங்கை ஆகியும் வேதனை தீர்த்தவர், காடுமேடுகள் என்று திரிந்தவர், கன்னிவடியிலோர் சாதனை செய்தவர், பாடுகின்ற சுதந்திரப் பறவையை பார்த்து வானிலே சிறகை விரித்தவர், நாடு வேண்டியோர் யாகம் புரிந்தவர்,
இரத்த வேள்வியில் ஆகுதியானவர், வீடு வாசலை விட்டுமே வந்தவர், வேங்கையாகியும் வேதனை தீர்த்தவர். இன்று தீயிலே வெந்து முடிவரோ, இல்லை 1000 பேரென பூமியில் வந்து வந்து மறுபுறப் பெய்துவார், வலிமை சேர்த்திட பாலம கூட்டுவார். வென்று நாமொரு காவியம் பாடிடும் வேளை வந்திடும் போதினில், மீண்டுமோர் கன்றன தமிழ் ஈழத்து மண்ணிலே கண் திறந்திட காத்திருக்கின்றனம். இன்று தீயிலே வெந்து முடிவரோ, இல்லை 1000 பேரென பூமியில் வந்து வந்து மறுபுறப் பெய்துவார், வலிமை சேர்த்திட பாலம கூட்டுவார். வென்று நாமொரு காவியம் பாடிடும் வேளை வந்திடும் போதினில், மீண்டுமோர் கன்றன தமிழ் ஈழத்து மண்ணிலே கண் திறந்திட காத்திருக்கின்றனம். எங்கள் வானத்தில் இருள் அகற்ற இதுவரையில் திங்கள் வரவில்லை. திரண்ட கருமேகம் அதை கலைத்துவிட இங்கே காற்றெதுவும் வீசவில்லை. நிலத்தில் நிற்கும் அடிமை நடுமலையை தகர்த்துவிட பூகம்பம் ஏதும் பெரிதாய் நிகழவில்லை. ஆரம்பம் போலே ஆங்காங்கு சிறுதூறல் வந்ததுதான், ஆனால் வறண்ட நிலம் குளிரவில்லை. இந்த நிகழ்வேதான் இப்பொழுதும் தொடர்கிறது. காட்டெருமை எங்கள் கடப்புக்குள் மேய்கிறது, வீட்டுக்கு காவலென விட்டனாய் கடிக்கிறது, ஆனை திமிர் கொண்டு அலைகிறது, எங்களது சேனைக்குள் வந்தும் சில வேளை மிதிக்கிறது. இத்தனையும் நடக்கிறது என்றாலும் வயல்காரர் நித்திரையாய் கிடக்கின்ற நிகழ்வே தொடர்கிறது. வயலுக்கு நீர்பாய்ச்ச வாய்த்த கரங்களெல்லாம் விழலுக்கு நீர்பாய்ச்சல் விரும்பத் தகும் செய்யலாம். விழலுக்கு நீர் பாய்ச்சி வேர்த்து களைத்த புயல் காற்றே வா, உன்னை கணக்கிட்டு கொள், பின்னர் ஆற்று படுத்தி அளவாக வீசு, நீரை வயலுக்கு பாய்ச்சு, வாய்க்காலை செப்பனிடு, அயலை எழுப்பு, அதிகாலை ஏற்பூட்டு. தம்பி திலீபனே, எம் தானை தளபதியே, நல்லூரின் வீதியில் மெழுகுவர்த்தியாய் நீ உருகி கிடப்பதை கண்ணாலே உன்னை பார்த்து கவிபாடி நிற்பதற்கு என்னாலே முடியவில்லை. எழுதுதற்கு உட்கார்ந்தால் கை நடுங்கும் வேளை, கவி எழுத முடியவில்லை. மெய் நடுங்கும் வேளை இது, முடியவில்லை என்னாலே. விண்ணோடி சென்ற வீரர்களுக்கு பாப்புனைந்த என்னாலே உன்னை எப்படித்தான் பாடிடுவேன். குரல் எடுத்ததோர் குயில் படுத்தது, குமரி நின்றதோர் புயல் படுத்தது, தர மறுத்திடும் உரிமை பெற்றிட தன் வயிற்றிலே போர் தொடுத்தது. உரமெழுந்தினி தடை உடைக்குமாம், உயிர் பிரிய முன் இது நடக்குமாம், வர மறுப்பவர் வருகை கூடுமாம், வலை விரித்தவர் படைகள் ஓடுமாம். குரல் எடுத்ததோர் குயில் படுத்தது, குமரி நின்றதோர் புயல் படுத்தது, தர மறுத்திடும் உரிமை பெற்றிட தன் வயிற்றிலே போர் தொடுத்தது. உரம் எழுந்தினி தடை உடைக்குமா, உயிர் பிரிய முன் இது நடக்குமாம், வர மறுப்பவர் வருகை கூடுமாம், வலை விரித்தவர் படைகள் ஓடுமாம். நெஞ்சில் ஆடிடும் கனவு வாழுமாம், நினைவிழந்திடும் பிள்ளை வீடுமாம், அஞ்சி வாழ்ந்தவர் அரசில் ஏறவாம், அருளில் ஆடிய வேங்கை சாகவாம். நஞ்சு தின்றிட அஞ்சிடாதவர் நல்லை வீதியில் பாட ஏறவாம். வந்து பாரடா வந்து பாரடா, வாட முன்னொரு செய்தி கூறடாம். நெஞ்சிலாடிடும் கனவு மாளுமாம், நினைவிழந்திடும் பிள்ளை வீழுமாம், அஞ்சி வாழ்ந்தவர் அரசில் ஏறவாம், அனலில் ஆடிய வேங்கை சாகவாம். நஞ்சு தின்றிட அஞ்சிடாதவன் நல்லை வீதியில் பாட ஏறவாம். வந்து பாரடா வந்து பாரடா, வாட முன் ஒரு செய்தி கூறடாம். இங்கு ஓர் மலர் வாடுகின்றதே, இதய நாடிகள் ஒடுங்குகின்றதே, தங்கமேனியை சாவு தின்னுதே, தனலில் ஆடிய வேங்கை சோறுதே, பொங்கி நின்றவன் பேச்சடங்குதே, பொழுது சாயுதே பொழுது சாயுதே, வந்து பாரடா வந்து பாரடா, வாட முன்னொரு செய்தி கூறடாம். இங்கு ஓர் மலர் வாடுகின்றதே, இதய நாடிகள் ஒடுங்குகின்றதே, தங்கமேனியை சாவு தின்னுதே, தனலிலாடிய மேனி சோறுதே, பொங்கி நின்றவன் பேச்சடங்குதே, பொழுது சாயுதே பொழுது சாயுதே, வந்து பாரடா வந்து பாரடா, வாட முன்னொரு செய்தி கூறடாம். பரிசு கொண்டொரு பறவை வந்திடும், பாலளித்திடும் என்று நம்பிட அரிசி கொண்டொரு படகு வந்தது. அதை தொடர்ந்து செஞ்சிலுவை வந்தது, வரிச வரிசையாய் கவச வாகனம் வந்து வந்தமை நிறுவை பார்த்தது. படகு வந்து வாய் கரிசி போட்டது, சிலுவை வந்தமை உரிசை பார்த்தது. பரிசு கொண்டொரு பறவை வந்திடும், பாலளித்திடும் என்று நம்பிட அரிசி கொண்டொரு படகு வந்தது. அதை தொடர்ந்து செஞ்சிலுவை வந்தது, வரிசை வரிசையாய் கவச வாகனம் வந்து வந்தமை நிறுவ பார்த்தது. படகு வந்து வாய் கரிசி போட்டது,
சிலுவை வந்தமை உரிசை பார்த்தது. சுற்றி வர நின்று சுழன்றடித்த புயல் காற்று பற்றி எரிகின்ற பசிவயிற்றோடு இருக்கிறது. பேரிடியாய் இங்கு பொழிந்த மலைமேகம் நீர் எதுவுமின்றி நினைவிழந்து கிடக்கிறது. சுற்றி வர நின்று சுழன்றடித்த புயல் காற்று பற்றி எரிகின்ற பசிவயிற்றோடு இருக்கிறது. பேரிடியாய் இங்கு பொழிந்த மலைமேகம் நீர் எதுவுமின்றி நினைவிழந்து கிடக்கிறது. உண்ணாமல் இங்கு ஒரு உரிமைப்போர் நிகழ்கிறது. கண்மூடப் போகின்ற கற்பூரம் எரிகிறது. தேரோடுகின்ற தெருவிலே புலியொன்று போராடி கிடக்கிறது. புனித போர் நிகழ்கிறது. குண்டுபட்ட குடலோடு குரல் வைத்த குயிலொன்று இன்று பட்டு போகிறது. இள வயதில் முடிகிறது. வாச மலரொன்று வாடி கிடக்கிறது. பேச முடியாமல் பேச்சிழந்து போகிறது. விண்ணிருந்து பார்ப்பேன் விடுதலையை என்ற மகன் கண்ணெதிரே இந்த கட்டிலே முடிகின்றான். பத்தோடு கொண்டா இவன் பாடையிலே போவதற்கு. சொத்தல்லோ எங்கள் சுகமெல்லோ, விடுதலைக்கு வித்திட்டு நின்ற வீர மகனல்லோ, துப்பாக்கியோடு சுழன்ற புலியல்லோ, எப்போதும் உங்களுக்காய் எரிந்த விளக்கல்லோ. பத்தோடு ஒன்றாய் இவன் பாடையிலே போவதற்கு. சொத்தல்லோ எங்கள் சுகமெல்லோ, விடுதலைக்கு வித்திட்டு நின்ற வீர மகனல்லோ, துப்பாக்கியோடு சுழன்ற புலியல்லோ, எப்போதும் உங்களுக்காய் எரிந்த விளக்கல்லோ. பத்தோடு ஒன்றாய் இவன் பாடையிலே போவதற்கு. கட்டுவனில் சாகாத கரும்புலிகள் நல்லூரில் பட்டினியால் சாவதுவாம், பார்த்து கொண்டிருப்பதுவாம். வலையிலே சாகாத வரிப்புலிகள் பட்டினியால் நல்லையிலே சாவதுவாம், நாம் பார்த்திருப்பதுவாம். பாலோடு வீரம் பாய முலதந்த தாய்மாரே, இவனை சாகவிடப் போறீராம். தாலாட்டு பாட்டில் தமிழ் தந்த தாய்க்குலமே, போராட்ட வீரன் பொய்முடியப் போகின்றான், பொய்முடியப் போகின்றான், பொய்முடியப் போகின்றான். தாய்க்குலமே நீங்கள் சன்னதங்கள் கொள்ளிடுங்கள். தங்கையரே உங்கள் தலை உடைத்து வாருங்கள். தம்பியரே வாருங்கள். தமிழீழ புலிகளுடன் உங்களையே சேருங்கள். உரிமையினை கேளுங்கள். இந்த திலீபன் இறப்பதற்கு முன்பாக சந்தோஷ செய்தியவன் சாவை நிறுத்தட்டும். கண்ணி வெடிவைத்த கைசோர முன்பாக உண்மையிலே நீங்கள் ஒன்றாகி விட்ட செய்தி செத்துக் கொண்டிருக்கின்ற செவிகளுக்கு கேட்கட்டும். நாளை புயல் எழும்பும். நல்லூரின் வீதியுடன் நீள கிடக்கின்ற நிலமெல்லாம் கடலடிக்கும். நிம்மதியாய் தூங்கும். நிலம் வெடிக்கப் போகிறது. சம்மதிக்க மாட்டோம், சாக விடமாட்டோம். புலிவீரன் சாவதற்கு போர்க்களமே நல்ல இடம். பலியெடுப்போம். வருகின்ற படகளையும் நாம் அடிப்போம். கப்பல் உலாவரும் கடலே பேசு, உப்பு காற்றே ஊதத் தொடங்கு. எங்கே எங்கள் தலைவர்கள் என்று இந்திய அரசை எதிர்த்து நீ கேளு. கப்பல் உலாவரும் கடலே பேசு, உப்பு காற்றே ஊதத் தொடங்கு. புலேந்திரன் குமரப்பா எங்கே எங்கே? அப்துல்லா ரகு நலன் கரன் எங்கே? அன்பழகன் மிரேஸ் தவக்குமார் எங்கே? ஆனந்தகுமார் ரெஜினோல் பழனி எங்கே எங்கே என்று நீ கேளு. கப்பல் உலாவரும் கடலே பேசு, உப்பு காற்றே ஊதத் தொடங்கு. வல்வெட்டித்துறை கடலிலே போனார். வரிப்புலி தலைவர்கள் கைதிகள் ஆனார். இலங்கையின் அரசு விலங்கினை ஈட்டது. இந்திய அரசது உளமகிழ்ந்திட்டது. கப்பல் உலாவரும் கடலே பேசு, உப்பு காற்றே ஊதத் தொடங்கு. களம்பல கண்ட காளைகள் இவர்கள். பலப்பல சாதனை படைத்தவர் இவர்கள். எதிரியின் பாசறை இடித்தவர் இவர்கள். ஏற்றிய புலிப்படை இளையவர் இவர்கள். எங்கே எங்கள் தலைவர்கள் என்று இந்திய அரசை எதிர்த்து நீ கேளு. வேங்கைகள் கோழைகள் ஆவதும் இல்லை. விலங்குடன் வேங்கைகள் நடந்ததும் இல்லை. கொள்கையின் படி இவர் நஞ்சதை உண்டார். கோபுர தீபங்கள் தீயினில் போனார். கப்பல் உலாவரும் கடலே பேசு, உப்பு காற்றே ஊதத் தொடங்கு. தீருவில் வெளியில் மூண்டது நெருப்பு. தேம்பிய கடலுடன் திசைகளும் அழுதது. இறக்கிய ஆயுதம் எழுந்தது அங்கு. இவர்களின் சாவுடன் மூண்டது யுத்தம். கப்பல் உலாவரும் கடலே பேசு, உப்பு காற்றே ஊதத் தொடங்கு. எங்கே எங்கள் தலைவர்கள் என்று இந்திய அரசை எதிர்த்து நீ கேளு. 1987 அக்டோபர் 10ஆம் நாள் அதிகாலை 5 மணி. 1987 அக்டோபர் 10ஆம் நாள் அதிகாலை 5 மணி. தீருவிலில் மூண்ட தீயாறி முடிய முன்னர்
ஊர் அழுத கண்ணீரில் ஒரு துளியும் காயமுன்னர் நேரு மகள் பெற்ற நெடுமகன் எம் தாய் நாட்டின் மீது படையெடுத்தார். திருவிலில் மூண்ட தீயாரி முடிய முன்னர் ஊரழுத கண்ணீரில் ஒரு துளியும் காய முன்னர் நேரு மகள் பெற்ற நெடுமகன் எம் தாய் நாட்டின் மீது படையெடுத்தார். மோதிலால் நேரு வழி பூட்டன் போர் தொடுத்தார். புலிகளை ஓர் நாளினுக்குள் காட்டுக்கு அனுப்பி கதமுடிப்பேன் என்றுரைத்து அக்டோபர் ஒரு காலை அழிக்கத் தொடங்கிவிட்டார். புலிகளை ஓர் நாளினுக்குள் காட்டுக்கு அனுப்பி கதமுடிப்பேன் என்றுரைத்து அக்டோபர் ஒரு காலை அழிக்கத் தொடங்கிவிட்டார். முரசொலியை, ஈழ முரசை, நிதர்சனத்தை இரவோடிரவாக இடகொள்ளத் தொடங்கிவிட்டார். காக்க வந்த வீரர் என கதையளந்த படையினர்கள் தாக்கத் தொடங்கியதால் தமிழீழம் போர்க்களமாய் மாறியது. மீண்டும் மரணம் பேய் ஆடியது. ஆறிவந்த புன்மீது அமைதிப்படை அம்பறிந்து கீறியது. வேங்கை கீழ் வைத்த ஆயுதத்தோடு ஏறியது. தமிழீழம் ரணகளமாய் மாறியது. காக்க வந்த வீரர் என கதையளந்த படையினர்கள் தாக்கத் தொடங்கியதால் தமிழீழம் போர்க்களமாய் மாறியது. மீண்டும் மரணப்பேய் ஆடியது. ஆறிவந்த புன்மீது அமைதிப்படை அம்பறிந்து கீறியது. வேங்கை கீழ் வைத்த ஆயுதத்தோடு ஏறியது. தமிழீழம் ரணகளமாய் மாறியது. ஆதிக்க வாய்க்கு அவலாக எம நினைத்து நீதிக்கு பக்கத்தில் நிற்கும் புலிகளுடன் மோதத் தொடங்கி இவர் மூக்குடைந்து போனதுகான். ஆதிக்க வாய்க்கு அவலாக எம நினைத்து நீதிக்கு பக்கத்தில் நிற்கும் புலிகளுடன் மோதத் தொடங்கி இவர் மூக்குடைந்து போனதுகான். நாளுக்குள் 24 மணியதின் மேல் நீளாமல் புலிகள் எல்லாம் நிர்மூலம் என்றாயே. நொடியில் பிடித்துனது நுனிவிரலால் இழுத்து வந்து விடியும் பொழுதுனுக்குள் விலாசமின்றி செய்வதற்கு புலிவீரர் என்ற புறம்போக்கு நிலத்தினிலே விளையும் சிறுகீரை வித்தன்றா எண்ணி வந்தாய். நொடியில் பிடித்துனது நுனிவிரலால் இழுத்து வந்து விடியும் பொழுதுனுக்குள் விலாசமின்றி செய்வதற்கு புலிவீரர் என்ற புறம்போக்கு நிலத்தினிலே விளையும் சிறுகீரை வித்தன்றா எண்ணி வந்தாய். வானத்தில் வந்து வட்டமிட்டால் புலிவீரர் கானகத்து கோடி கண்மறைந்து போய்விடுவார் என்றா நினைத்தாய். எங்கள் புலி குட்டிகளை கன்றென்று எண்ணித்தான் கால்வதிக்க வந்தாயோ. சுற்றி வர நின்று சுட்டால் பயன்தொழிக்கும் கட்டைகளா எங்கள் கரும்புலிகள் இல்லையடா. பற்றும் நெருப்புள்ளும் படுத்துறங்கும் வீரரடா. வானூர்தி கவச வாகனங்கள் வான் பரப்பில் தான் ஊர்ந்து சென்று தாக்கும் விசகருவி அத்தனையும் கொண்டு வந்து அடுக்கிவிட்டால் புலிவீரர் செத்து பயன்தொழித்து திசை கொன்றாய் போயிடுவார் என்றா நினைத்தீர். ஏமாந்து போனீரே. சுற்றி வர நின்று சுட்டால் பயன்தொழிக்கும் கட்டகளா எங்கள் கரும்புலிகள் இல்லையடா. பற்றும் நெருப்புள்ளும் படுத்துறங்கும் வீரரடா. வானூர்தி கவச வாகனங்கள் வான் பரப்பில் தான் ஊர்ந்து சென்று தாக்கும் விசகருவி அத்தனையும் கொண்டு வந்து அடுக்கிவிட்டால் புலிவீரர் செத்து பயன்தொழித்து திசை கொன்றாய் போய்விடுவார் என்றா நினைத்தீர். அன்று இதை நினைத்த அலகடலில் ஏறி வந்தீர். வந்தவுடன் உம்மை வரவேற்று தாழ்பணிந்து சந்தனங்கள் இட்டு தலப்பாகை தான் சூட்டி தண்டமிட்டு உங்கள் தாழ்பணிய நாங்கள் என்ன தொண்டர்களா? அன்றி சேவகரா? தொழும்பு செய்து அண்டி பிழைக்கும் அறகுறையா? இல்லையடா. வந்தவுடன் உம்மை வரவேற்று தாழ்பணிந்து சந்தனங்கள் இட்டு தலப்பாகை தான் சூட்டி தண்டமிட்டு உங்கள் தாழ்பணிய நாங்கள் என்ன தொண்டர்களா? அன்றி சேவகரா? தொழும்பு செய்து அண்டி பிழைக்கும் அறகுறையா? இல்லையடா. வேங்ககளை நாளை விடிய முன்னர் அழிப்பதனில் வேங்ககளும் தமிழீழ வீரமண் என்பதும் பஞ்சாபா? அன்றி பாகிஸ்தான் பனிநிலவா? அஞ்சி பயந்தொடுங்க அசாமின் சிறுகுழுவா? இல்லையடா. தமிழீழம் எரிமலையின் வாசலடா. வேங்ககளை நாளை விடிய முன்னர் அழிப்பதனில் வேங்ககளும் தமிழீழ வீரமண் என்பதும் பஞ்சாபா? அன்றி பாகிஸ்தான் பனிநிலமா? அஞ்சி பயந்தொடுங்க அசாமின் சிறுகுழுவா? இல்லையடா. தமிழீழம் எரிமலையின் வாசலடா. பல் முளைக்கா எங்கள் பாலகர்கள் கூட ஒரு கல்லறிந்து உன்னை கலைக்கின்ற வீரரடா. எதிரிகளின் பாசறைகள் எங்கே என தேடி அதில் அடிகள் செய்து அழிக்கும் புலிகளுடன் மோத வந்த உங்கள் மூளைக்கு செலவையிடு. எதிரிகளின் பாசறைகள் எங்கே என தேடி அதில் அடிகள் செய்து அழிக்கும் புலிகளுடன் மோத வந்த உங்கள் மூளைக்கு செலவையிடு. சேதனைகள் தாண்டி சென்றிடுங்கள். இல்லையெனில் காதணிகள் கூட கைக்குண்டாய் மாறிவிடும். பெண்ணென்று எங்கள் பூமியிலே பிறந்துவிட்டால் பெண்ணல்ல, அவர்களுமே புலிகள் என்று நீ அறிவாய். மானத்தை பெரிதாய் மதிப்பார்கள். மயிர் நீர்ப்பின் மானினத்தை போல மறிக்கார்கள். எதிரிகளை சூளுரைத்து சென்று சுடுகாட்டுக்கு அனுப்பிவிட்டே வாழ்விழந்து போகும் வரலாறு எங்களது. பெண்ணென்று எங்கள் பூமியிலே பிறந்து விட்டால் பெண்ணல்ல, அவர்களுமே புலிகள் என்று நீ அறிவாய். மானத்தை பெரிதாய் மதிப்பார்கள். மயிர் நீர்ப்பின் மானினத்தை போல மறிக்கார்கள். எதிரிகளை சூளுரைத்து சென்று சுடுகாட்டுக்கு அனுப்பிவிட்டே வாழ்விழந்து போகும் வரலாறு எங்களது.
10 நாள் யுத்தத்தை பாட ஒரு பரணி எழும். வித்தோடு போர் செய்து விருட்சம் விழுந்த கதை எங்கேனும் உண்டாம்? இல்லை, எம் நாட்டில் இங்கே நடந்ததுண்டு. 10 நாள் யுத்தத்தை பாட ஒரு பரணி எழும். வித்தோடு போர் செய்து விருட்சம் விழுந்த கதை எங்கேனும் உண்டா? இல்லை, எம் நாட்டில் இங்கே நடந்ததுண்டு. எரிமலையை தொட்டுவிட்டு காட்டாற்று தோற்று கலங்கியது இங்கேதான். எரிமலையை தொட்டுவிட்டு காட்டாறு தோற்று கலங்கியது இங்கேதான். நாட்டாண்மை காட்டி நடந்தவர்கள் விடுதலைக்காய் கூட்டை துறந்த குருவியிடம் தோற்றார்கள். வானத்தில் தும்பி வட்டமிட ஏவி விடும் தூணளவு பெரிய சுடுகுண்டால் நிலமதிர வெள்ளம் போல் பாய்ந்து வெறியர் படை வந்து கொள்ளியினை வைத்து கொளுத்தியது. வேங்ககளை அள்ளி குடித்து அழிப்போம் என சொல்லி துள்ளியது. வேங்ககளை தொடவும் முடியவில்லை. வானத்தில் தும்பி வட்டமிட ஏவிவிடும் தூண் அளவு பெரிய சுடுகுண்டால் நிலமதிர வெள்ளம் போல் பாய்ந்து வெறியர் படை வந்து கொள்ளியினை வைத்து கொளுத்தியது. வேங்ககளை அள்ளி குடித்து அழிப்போம் என சொல்லி துள்ளியது. வேங்ககளை தொடவும் முடியவில்லை. மக்களையே கொன்று மலைபோல் குவித்தார்கள். திக்கட்டும் பொய்ச்செய்தி திரித்தார்கள். வலியிழந்து புலிகளெல்லாம் காட்டுக்குள் புகுந்து விட்டார் என்றார்கள். மக்களையே கொன்று மலைபோல் குவித்தார்கள். திக்கட்டும் பொய்ச்செய்தி திரித்தார்கள். வலியிழந்து புலிகளெல்லாம் காட்டுக்குள் புகுந்து விட்டார் என்றார்கள். பலிகொள்ள மக்களின் மேல் பாய்ந்து உதைத்தார்கள். உண்டி கொடுத்தோரோ, ஊர்வலத்தில் போனீரோ, நண்டுக்கு வளபோல் நடந்தீரோ என்றெல்லாம் கேட்டு கேட்டடித்து கீறி மகிழ்ந்தார்கள். உண்டி கொடுத்தீரோ, ஊர்வலத்தில் போனீரோ, நண்டுக்கு வளபோல நடந்தீரோ என்றெல்லாம் கேட்டு கேட்டடித்து கீறி மகிழ்ந்தார்கள். நாட்டுக்குள் நின்ற நல்லவரை கொன்றார்கள். அரிசியுடன் வந்த அந்நியரே, உங்களுக்கு பரிசதற்கு, வீர பதக்கங்கள் ஏனதற்கு, முற்றி பழுப்பதற்கு 3 நாள் இருக்கையிலே வெட்டி சரிப்பதற்கா வழிகிட்டு வந்தீர்கள். அரிசியுடன் வந்த அந்நியர்களே, உங்களுக்கு பரிசதற்கு, வீர பதக்கங்கள் ஏனதற்கு, முற்றி பழுப்பதற்கு 3 நாள் இருக்கையிலே வெட்டி சரிப்பதற்கா வழிகிட்டு வந்தீர்கள். இந்து சமுத்திரத்தில் இருக்கின்ற நிலமெல்லாம் உங்களது சீதனமா? ஊர் உலகில் நீர் பெரிய சண்டியானா? இங்குனக்கு தளமமைக்கு நோக்குண்டாம். அண்டையிலே உள்ள அரசுமக்கு சிற்றரசாம். ஏன் வந்தாய்? வேங்கை எழுந்துள்ள வீரமண்ணில் வான் பரப்பில் வந்து வாலாட்டும் துணிவுனக்கு தந்தது யார்? இங்கே தானாள வேண்டுமென்று நின்ற பெருமாளை நீ பிடித்த காரணம் சொல். இந்து சமுத்திரத்தில் இருக்கின்ற நிலமெல்லாம் உங்களது சீதனமா? ஊர் உலகில் நீர் பெரிய சண்டியனாம். இங்குனக்கு தளமமைக்கும் நோக்குண்டாம். அண்டையிலே உள்ள அரசுமக்கு சிற்றரசாம். ஏன் வந்தாய்? வேங்கை எழுந்துள்ள வீரமண்ணின் வான் பரப்பில் வந்து வாலாட்டும் துணிவுனக்கு தந்தது யார்? இங்கே தானாள வேண்டுமென்று நின்ற பெரும் ஆளை நீ பிடித்த காரணம் சொல். நீ பிடித்த துரோகிகளின் நிறகுணங்கள் என்னவென்று வா, எங்கள் மக்களது வாய் சொல்லும் கேட்டுக்கொள். தத்துவங்கள் பேசி தனியீழம் என்றுரைத்து எத்தனையோ வீட்டில் இரவில் களவெடுத்தோர். தத்துவங்கள் பேசி தனியீழம் என்றுரைத்து எத்தனையோ வீட்டில் இரவில் களவெடுத்தோர். சத்திரங்கள் போலிருந்து சாப்பிட்டு வாகனத்தில் ஏறி பறந்த நன்று எதிரி முகம் பார்த்ததில்லை. நீரில் இறங்காமல் நீந்தும் இவர்களெல்லாம் கார நகரடித்த கதை எமக்கு தெரியாதா? நீரில் இறங்காமல் நீந்தும் இவர்களெல்லாம் கார நகரடித்த கதை எமக்கு தெரியாதா? குச்ச வழியடிக்க குரல் வைத்து சென்ற இவர் பிச்ச வேண்டாம் நாய பிடி என்று வந்த கதை எங்களுக்கு தெரியாதா? எழுத்தினிலும் பேச்சினிலும் செங்கொடிகள் என்று சொல்லி திரிந்த இவர் எப்படித்தான் அந்நியனு கேவல் புரிந்தனரோ? துப்பாக்கி தூக்க துணிவின்றி அந்நியனின் முந்தானைக்குள்ளே முகம் பதித்த துரோகிகளே, துப்பாக்கி தூக்க துணிவின்றி அந்நியரின் முந்தானைக்குள்ளே முகம் பதித்த துரோகிகளே, அந்நியனுக்கு எங்கள் அழகான தாய் நாட்டை, விண்ணளவு வளர்ந்து விளங்கும் தமிழீழ மண்ணை, எம் மக்கள் மனைகள் வயல்வெளியை பொன்னை போல் காத்து பூசித்த குலமரவை, எங்களுடன் நின்று எரிந்த விளக்குகளை வந்தவருக்காக வறுத்தெடுத்து விட்டீரேன். நாங்கள் சிரித்தபடி நடந்து திரிவதற்கும் தூங்கி மகிழ்வதற்கும் சுதந்திரங்கள் வேண்டும் காண். எங்கள் சிறு குழந்தை எழுந்து நடப்பதற்கு இங்கெதுவும் தடைகள் இருப்பதையே வெறுக்கின்றோம். நாங்கள் சிரித்தபடி நடந்து திரிவதற்கும் தூங்கி மகிழ்வதற்கும் சுதந்திரங்கள் வேண்டும் காண். எங்கள் சிறு குழந்தை எழுந்து நடப்பதற்கு இங்கெதுவும் தடைகள் இருப்பதையே வெறுக்கின்றோம். நடந்த சிறு குழந்தை நாளை இந்த நாட்டினிலே அடங்கி கிடப்பதில் அதை பொறுக்க மாட்டோம் காண். இந்நாட்டில் எங்களுக்கு இடம் வேண்டும். சுதந்திரமாய் தும்ம இரும ஒரு தடையும் கூடாது. எங்களது நெஞ்சில் அந்நியனின் கால்பதியை சம்மதிக்க மாட்டோம். சாவுக்கு நாம் பயந்து எங்களது வானத்தில் இரவல் கழுகுகளின் தகரச் சிறகுகளின் தலை அசைப்பை பார்த்திருக்கோம். எங்களுக்கு வேண்டும் சுதந்திரங்கள்.
யாருக்கும் தொங்கல் பிடித்து தொழும்புகளை செய்யாத கட்டற்ற வாழ்வதையே காணத் துடிக்கின்றோம். எங்களுக்கு வேண்டும் சுதந்திரங்கள். யாருக்கும் தொங்கல் பிடித்து தொழும்புகளை செய்யாத கட்டற்ற வாழ்வதையே காணத் துடிக்கின்றோம். நாங்கள் சிரித்தபடி நடந்து திரிவதற்கும் தூங்கி மகிழ்வதற்கும் சுதந்திரங்கள் வேண்டுங்கள். இந்நாட்டில் எங்களுக்கு இடம் வேண்டும். சுதந்திரமாய் தும்ம இரும ஒரு தடையும் கூடாது. எங்களது நெஞ்சில் அந்நியனின் கால்பதியை சம்மதிக்க மாட்டோம். சாவுக்கு நாம் பயந்து எங்களது வானத்தில் இரவல் கழுகுகளின் தகர சிறகுகளின் தலையசைப்பை பார்த்திருக்கோம். அப்புவும் ஆட்சியும் மாணவர் கூடி அலைந்ததும் இந்நாடே. அவர் கற்பனை 1000 கண்டு மகிழ்ந்து கழித்ததும் இந்நாடே. பெரும் நட்பொடுவாயின நள்ளிரவானதும் நாடியது இந்நாடே. இதை அற்புதம் அற்புதம் என்று நான் பாடி ஆடுதல் வேண்டாமோ?